வணக்கம். திருவாவினன்குடி திருப்புகழ். நாதபிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போகந்தரி பாலா நமோ நம, நாகபந்த மயூரா நமோ நம, பரசூரர் சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிண்கிணி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, गिरिराज दीपमंगल ज्योति नमो नमः, तूय अम्बल लीला नमो नमः, देवकुंजरी बागा नमो नमः, अरुள் தாராய் ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலுங்குண ஆச்சார நீதியும் ஈரமுங்குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாலினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கையிலேகி ஆதி அந்த புலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர்ண நாடதில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: சிவசக்தி, சிவன் சக்தி ஆகிய தத்துவங்களுக்கு மூலப்பொருளே போற்றி போற்றி. வேதங்கள் மந்திரங்கள் எல்லாவற்றின் உருவமாக விளங்குபவனே போற்றி போற்றி. பேரறிவுக்கும் தலைவனான தெய்வமே போற்றி போற்றி. பல கோடிக்கணக்கான திருப்பெயர்களை கொண்ட சிவனின் மைந்தனே போற்றி போற்றி. அனைத்து உயிர்களுக்கெல்லாம் இன்பங்களை அளிக்கும் பார்வதியின் மைந்தனே போற்றி போற்றி. தன் காலினால் பாம்பை அடக்கி கட்டியுள்ள மயிலை வாகனமாக கொண்டவனே போற்றி போற்றி. எதிரிகளான சூரர்களை தண்டித்து அழிக்கும் திருவிளையாடல் புரிந்தவனே போற்றி போற்றி. இசை ஒலி எழுப்பும் சதங்கைகளை உடைய திருப்பாதங்களை கொண்டவனே போற்றி போற்றி. மிகவும் பராக்கிரமசாலியான போர்வீரனே போற்றி போற்றி. மலைகளுக்கெல்லாம் அரசனே, திருவிளக்குகளின் மங்களகரமான ஒளியே, தீபப் பெருஞ்சுடரே போற்றி போற்றி. பரிசுத்தமான பரவெளியில் லீலைகள் புரிபவனே போற்றி போற்றி. தேவ யானையை மனையாளாக பக்கத்தில் கொண்டவனே போற்றி போற்றி. உன் திருவருளை கொடுத்து அருள்வாயாக. தானம், பல சிறப்பான பூஜைகள் செய்தல், நல்ல நூல்களை படித்தல், சற்குணம், ஒழுக்கம், நியாயம், கருணை, குருவின் திருப்பாதங்களை சேவித்தல் ஆகியவற்றை மறவாமல் கடைபிடிக்கும் சோழ மண்டலத்தில் 7 உலகங்களில் உள்ளோரும் மெச்சுகின்ற காவேரி நதியால் செழித்து வளமுறும் சோழ மண்டலத்தில் மனதுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் ராஜகம்பீரம் என்னும் நாட்டை ஆளுகின்ற அரசனே, வயலூருக்கு தலைவா, தன் மீது அன்பு வைத்த திருவாரூராரின் சுந்தரமூர்த்தி பெருமானது நட்பை நாடியவராய் அவருடன் முன்பொரு நாள் ஆடலில் சிறந்த விரும்பத்தக்க குதிரை மீது ஏறி கைலை மாமலைக்கு போய் அங்கே ஆதி உலா எனப்படும் அழகிய கைலாய ஞான கலிவெண்பாவை பாடலாகப் பாடிய
சேரர் பெருமானாம் சேரமான் பெருமான் நாயனாருக்கு உரித்தான கொங்கு மண்டலத்து வைகாவூர் என்னும் சிறந்த நாட்டுப் பகுதியில் இருக்கும் திருவாவினன்குடி பழனிமலையின் அடிவாரம் எனும் தலத்தில் வாழ்வு கொண்டிருக்கும் தேவர்களின் பெருமாளே. கண்டிப்பாக இந்த பாடலோட பொருள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நான் இந்த பாடலையும் இதனோட பொருளையுமே உங்களுக்கு நான் பதிவிடுறேன். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.